Hello friends, welcome to Ruby's Cookbook. Grilled chicken நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை வீட்லேயே அதுவும் கடாயில் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணணும். அதுக்கு முதல்ல நான் மிக்சியில் 1 கப் தயிர், அதில் 4 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய், அதோட 1/2 டீஸ்பூன் மல்லித்தூளையும் 1 டீஸ்பூன் ஜீரகத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் கரம் மசாலாவையும் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதோட நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லித்தலை, அதோட 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ். இப்போ நம்ம உப்பு சேர்க்கல, அதனால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மேத்தி லீவ்ஸை சேர்த்துக்க போகிறேன். இது காஞ்ச வெந்தயக்கீரை. இது ஆப்ஷனல் தான், ஆனால் ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்த ஸ்டெப், நம்ம சிக்கனை மேரினேட் பண்ண போகிறோம். நான் இங்கே 750 கிராம்ஸ் ஆஃப் சிக்கன் எடுத்திருக்கேன். இது 7 லெக் பீசஸ் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கனில் மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் சிக்கனுக்குள்ளாரையும் இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். மேரினேட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 to 3 hours நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை நான் ஃப்ரீஸ் பண்ண போகிறேன். 3 மணி நேரம் கழித்து நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்திருக்கேன். இதை டைரெக்டாக நான் தவாவில் போட போகிறேன். முதல் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு நம்ம சிக்கன் பீசஸை இதில் போட்டுடலாம். கொஞ்சம் ஆயில் 2 சைடும் படுறதுக்காக 2 சைடும் ஒரு டைம் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் லெட் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வேக ஆரம்பித்தோடனே நான் லெட் போட்டு மூடி வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு சிக்கன் நல்லா குக் ஆகும். ஒவ்வொரு 5 நிமிஷமும் இந்த மாதிரி எல்லா சைடும் வேகிறதுக்காக நம்ம ஃப்ளிப் ஓவர் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 20 நிமிஷம் ஆக போகுது. நம்மளோட சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஜூஸியான டெக்ஸ்சர்லேயும் இருக்குது. எல்லா இடத்துலையும் குக்கும் ஆகிடுச்சு. பாருங்கள், எல்லா சைடுமே நல்லா குக் ஆகிருக்கு. நான் உங்களுக்கு திருப்பியும் காமிக்கிறேன். மோரோவர் இதில் நம்ம ஒரே 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் விட்டுருக்கோம். சிக்கனில் இருந்தும் எண்ணெய் விடுங்கிறதுனால நம்ம அதிகமாக ஆயில் சேர்த்தலை. நம்மளோட ஜூஸியான கிரில் சிக்கன் கடாயில் ரொம்ப ஈஸியாக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.